அன்பே சிவம். அகத்தியர் ஞானப்பாடல்கள் 39. மெய்ஞானி சின்னமாய் மெய்ஞானி மார்க்கம் சொல்வேன், திறமுடனே நாதாக்கள் தம்மை போல வண்ணமுடன் சகல நூல் எல்லாம் கற்று வளமுடனே மாயா சம்பந்தம் நீக்கி எண்ணமுடன் தொல்லை சாகரத்தை விட்டு எழிலான சின்மயத்தின் சோதி கண்டு நன்னமுடன் ஞான சாகரத்தின் நேர்மை நாட்டமுடன் தான் அறிந்து நவில்வார்தாமே. உறுதியுடன் உண்மையில் நிற்கும் மெய்ஞானி இருக்கும் மார்க்கத்தை சொல்கின்றேன் கேளப்பா. அனைத்து நிலைகளிலும் வாசியில் திறமுடன் வென்ற நாதாக்களைப் போல் எந்நேரமும் வாசியை நாதமாக எழுப்பி சோதியிலே கலந்து நிற்பவனே மெய்ஞானி. இவ்வுலகில் வந்த சகல கலை ஞான நூல்களை எல்லாம் கிரமமாக கற்றுத் தெளிந்திருப்பான். மாயா சம்பந்தங்கள் யாவையும் நீக்கி நோய் நொடிகள் இல்லாது வளமுடனே வாழ்ந்திருப்பான். தன்னை அறிந்த பின் இறைவனையே எண்ணத்தில் வைத்து தொல்லை தரும் உலக வாழ்வை உதறிவிட்டு இருள் சேரா துறவரத்தில் நின்றிருப்பான். அழகு நிறைந்த சின்மயத்தில் சேர்ந்து சோதி ஒளியை கண்டு பேரின்பம் அடைந்திடுவான். இந்த ஞான வாழ்வை அடையும் வழியில் நாட்டமுடன் இருந்து தன்னையே தானறிந்து தன்னை நாடி வரும் நல்லோர்களுக்கு நன்னயமாய் எடுத்துரைத்து நேர்மையுடன் அவ்வாழ்வை அடையும் வழியையும் உபதேசிப்பவரே உண்மை ஞானி ஆவான். பாடல் 40. நவிலவே வெகு நூல்கள் பார்த்து மேதான் நலமான தத்துவத்தின் நேர்மை பூண்டு குவியவே ஞான சாகரத்தை கண்டு குவலயத்தில் பாசமென்ற கயிற்றை நீக்கி தனிமையுடன் பெரியோர்கள் ரிஷிகள் தேவர் தகமையுடன் கண்டறிந்து கேள்வி கேட்டு புவியதனில் காயாதி கற்பம் உண்டு பூதலத்தில் எந்நாளும் இருந்தார்தாமே. எல்லா தத்துவ நூல்களையும் நன்கு ஆராய்ந்து பார்த்து அவை சொல்லும் நலமான தத்துவ பொருள் எல்லாம் ஒன்றே என அறிந்து அது தன்னிடமே உள்ளது என்பதை உணர்ந்து கொள்வான். அந்த ஒன்றான மெய்ப்பொருளையே நேர்மையுடன் பற்றி நின்று ஞானக் கடலை கண்டு பேரின்ப பெருவெள்ளத்தில் மூழ்கி திளைத்திருப்பான். இப்பூமியிலே இருந்த வண்ணம் பந்தபாசங்கள் யாவையும் நீக்கி தனிமையிலேயே தனித்திருந்து தவம் புரிவான். பெரியோர்களையும் ரிஷிகள் தேவர் என அவரவர் தகைமைகளை கண்டறிந்து தன் சந்தேகங்கள் அனைத்தையும் அவர்களிடம் கேள்வி கேட்டு தெளிவு பெறுவான். இப்புவியதனில் தன் உடம்பு அழிந்து போகா வண்ணம் காய கற்பம் உண்டு தன் காயமான உடம்பை அழியா கற்பமாக ஆக்கிக் கொள்வான். அவனே மெய்ஞான நிலையை பூமியிலே அடைந்து மெய்ஞானியாக எந்நாளும் இரவா நிலை பெற்று இருந்திடுவான். அன்பே சிவம். அன்பே சிவம்.